easier. ஆமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் அவரை தொந்தரவு பண்ணவும் முடியல என்னால. அதனால நீ கொஞ்சம் பாருங்க மாதாஜி. கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வணக்கம். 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 நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெய் விளக்கு ஏற்றியாச்சு, பாட்டும் பாடியாச்சு. பாட்டும் பாடிட்டீங்களா? அந்த 8 வரி பாட்டு பாடிட்டோம். என்ன மாதாஜி? 8 வரி பாட்டு, ரெண்டு பேரா பாட்டு. கோவர்தனதரம் வந்தே மாதாஜி. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஆமா, அது வந்து பிரம்ம முகூர்த்தத்துல பாடணும். 3 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லாம் சாண்டிங் 20 இது பண்ணியாச்சு மாதாஜி. இந்த பாட்டு எல்லாம் பாடியாச்சு. கிரேட் கிரேட். பகவான் உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் வழங்கட்டும். இந்த செயல் எல்லாருக்குமே மாதாஜி ஆசீர்வாதம் தேவை. 16 ரவுண்ட் தான் பண்ணேன். ஆனா நான் டெய்லி பண்ற மாதிரி 16 ரவுண்ட் பண்ணேன். நோ இஷ்யூஸ் மாதாஜி. இந்த வாட்டி வந்து இந்த மாசம் மட்டும் உங்களால அதிகமா பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. 16 கம்பல்சரி. முடிஞ்சா நீங்க ஒரு ரவுண்ட் எக்ஸ்ட்ரா ரவுண்ட் கூட பண்ணுங்க. Tomorrow afterwards I will try. கண்டிப்பா. 3:30 மணிக்கு அதுக்காக அதுக்கு வந்து உடம்ப அலட்டிக்க வேண்டாம். உங்களால எப்பெல்லாம் முடியறதோ அப்படி பண்ணுங்க. ஓகே. நான் வந்து உண்மையா மௌனமா தான் மாதாஜி என்னால சொல்ல முடியுது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படி சொல்லும்போது கூட இந்த இடத்துல வலிக்குது. நான் மனசுபடியே தான் சொல்லுங்க. ஆனா நோ ப்ராப்ளம். நோ ப்ராப்ளம். சொல்லுவேன். எஸ், தட் இஸ் ஃபைன். கான்சன்ட்ரேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு இப்போ பிபிடில இருக்கிறது பார்க்கலாம் இல்லையா? நேத்து நம்ம ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிச்சோம். இப்போ பிபிடி பார்க்கலாம். இன்னைக்கு 7:30க்கு 7 o'clock மேல வந்து டெம்பிள்ல வந்து டெய்லி இனிமே ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. அது உங்களுக்கு சொன்னாங்களா? இது வரைக்கும் யாரும் தெரியல மாதாஜி. இருங்க நான் சென்னையில கிருஷ்ண சேனையில போட்டிருக்கேன். பட் எல்லாருக்கும் போடணும் இல்லையா? எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். ஒரு நிமிஷம் இருங்க. எல்லாருமே டெய்லி 7 o'clock மேல டெம்பிள்ல ஜாயின் பண்ணி அப்புறம் ஒரு வீட்லயே உங்க வீட்டுல நெய் விளக்கு ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. அங்க கிருஷ்ணருக்கு வந்து நெய் விளக்கு காட்டும் போது நீங்க உங்க வீட்டுல இருந்துட்டு அங்க அந்த இதுக்கு வந்து காட்டலாம். ஓகே. அந்த ப்ரோக்ராம் வந்து போட்டிருக்காங்க. ஒரு நிமிஷம் நான் சேனையில 7 o'clock வந்து தியா ஆஃபரிங். ஆமா, 7 மணிக்கு. 7:15 வந்து சௌராஷ்டகம். 7:25 வந்து பகவத்கீதா சாப்டர் 15 ஸ்லோகா ரெசிடேஷன். 7:30 வந்து பகவத்கீதா கிளாஸ் ஆன் புருஷோத்தம யோகா. ஸ்பீக்கர் நாம் நிஷ்டா ஜாஸ். என்னண்டி மாதாஜி ப்ளீஸ் இதெல்லாம் கூட போடுங்க மாதாஜி. அப்பதான் எங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இல்ல அதுதான் இப்ப நாங்க வந்து ஃபார்வர்ட் பண்றேன். நீங்க வந்து இது டெய்லி இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க கொஞ்சம் லேட்டா கூட ஜாயின் ஆகும். நான் வேணா 7 மணிக்கு கூட முடிச்சுக்கிறேன். ஏன்னா 7 மணிக்கு நீங்க அங்க ஜாயின் ஆறதுதான் நான் ரொம்ப விசேஷமா. நான் அடுத்த வாரம் என்ன பண்ணலாம், நம்ம 6 மணிக்கே. ராதிகா மாதாஜி கிளாஸ் எப்ப முடிச்சாங்க? 6 மணிக்கு ஏர்லியா முடிச்சிட்டாங்க மாதாஜி இன்னைக்கு. I will request her. I will ask her to do only for this month மட்டும். 4:45 to 5:45 6 குள்ள முடிச்சாங்கன்னா நான் 6 to 7 எடுத்துட்டு நெக்ஸ்ட் வீக்ல இருந்து I will close it. So that அந்த ஒரு மாசம் மட்டும் நீங்க எல்லாருமே கலந்துக்கணும் அப்படிங்கறதுதான் என்னோட இது. ஓகே. AL5 ஓகே. AL5ல போடுறேன். அடுத்து கிருஷ்ணா புக் ரீடிங்லயும் வரும். ஒரு நிமிஷம். கிருஷ்ணா புக் ரீடிங்ல நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஆனா யாருமே கிளாஸ் அட்டென்ட் பண்றது கிடையாது இல்லையா? கிருஷ்ணா புக்குக்கே அட்டென்ட் பண்றது கிடையாது. ஓகே, ஐ திங்க் AL5ல போட்டிருக்கேன். அடுத்து நான் இந்த L3 போட்டுறேன் மாதாஜி. ராதிகா மாதாஜி நான் போட்டுறேன். ஓகே, போடுங்க பிரபு. நான் இப்போ AL3 ஓகே. நான் இது முடிச்ச பிறகு போட முடியாதுங்கிறதுனால ஜஸ்ட் எல்லாரும் போடணும்.
எப்படி போடுவாங்கன்னு தெரியல. ஓகே, நான் எழுதி போட்டிருக்கேன், AL5 போட்டிருக்கேன், கிருஷ்ணா புக் ரீடிங்ல போட்டிருக்கேன். ஓகே, வேற எல்லாமே யாரெல்லாம் முடியுமோ எந்தெந்த குரூப்ல இருக்கீங்களோ கொஞ்சம் தயவுசெய்து எல்லாரும் போடுங்க. இன்னைக்கு மிஸ் பண்ணாலும் நாளைக்கு அவங்க யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பாகவதம் கிளாஸ் பாகவதம் கிளாஸ் வந்து எல்லா குரூப்லயும் வரும் மாதாஜி. தட் இஸ் அ காமன். பாகவதம் கிளாஸ் தனியா குரூப்பே கிடையாது இல்லையா? சரி சரி. அதனாலதான் அதுல நிறைய பேர் வருவாங்க. காலையில சொல்லிடலாம் மாதாஜி நம்ம. இன்னைக்கு ஏன்னா அது இப்ப மத்தியானத்துக்கு மேலதான் வந்தது. ஆமா ஆமா, எப்படியும் காலையில தான் பார்க்க முடியும். அதனால காலையில சொல்லிக்கலாம். போட்டுருங்க மாதாஜி, எல்லாருக்கும் இப்ப போட்டுருங்க. போட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஆமா, 7 மணிக்கு நீங்க எல்லாரும் உங்களை 7 மணிக்கு நான் இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி பண்ணிட்டு கூட அடுத்த வாரம் என்னோட நான் தொடர்ந்துக்கிறேன். ஒரு 10-15 நிமிஷம் பண்ணா கூட போறோம். ஏன்னா நீங்க அதுல போய் கலந்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ நாம இன்னைக்கு இந்த எனக்கு ஒரு சின்ன if you get time you will explain ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி. இந்த கண்டிப்பா க்ஷேத்ரஜ்ஞ அப்படின்னு ஒண்ணு சொல்றீங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பிரகிருதி அனுபவிப்பவன், புருஷ களம், க்ஷேத்திர கள, அந்த களத்தை அறிபவன் அப்படின்னா பகவானா நம்மளா மாதாஜி? நாம இந்த ஒரே ஒரு களத்தை மட்டும்தான் அறிவோம். அவங்கதான் அந்த க்ஷேத்ரஜ்ஞன். ஆனா எல்லா கலங்களையுமே அறிபவர் வந்து அவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன். அவர் ஒருத்தர் தான். ஓகே, அனைத்து களத்தை அறிபவன் அப்படின்னு சொல்றோம். அதாவது களத்தை அறிபவன் என்பது ஆத்மாவை சொல்வது. ஓகே, இந்த ஆத்மா வந்து இந்த ஒரு களத்தை மட்டும்தான் அறியும். இப்ப உங்களுடைய களத்தை என்னால அறிய முடியாது, என்னுடைய களத்தை வந்து உங்களால அறிய முடியாது இல்லையா? ஓரளவுக்கு என்னுடைய சுபாவம் நடத்தை வச்சு நீங்க ஒரு ஐடியா வேணா வர முடியும். பத்மா மாதாஜினா இப்படி, புஷ்ப மாதாஜினா இப்படி, தரணேஸ்வரி மாதாஜினா இப்படி இல்லையா, மோகன்தாஸ் பிரபுனா இப்படி அப்படின்னு நம்ம ஓரளவுக்கு நம்ம அவங்கள புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அதாவது அவங்களோட அந்த அதாவது கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால இல்லையா, டிவோட்டி கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால நமக்கு ஒரு புறம் தான் தெரியும். ஒருத்தருக்குமே ஒரு சைடு தான் எல்லார்கிட்டயுமே நம்மளால வந்து பார்த்திருப்பாங்க. இன்னொரு சைடு இன்னொருத்தர் பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன் கூட இருக்கும் இல்லையா? எப்படி நாணயத்துக்கு வந்து 2 பக்கம் இருக்கின்றதோ அது மாதிரி மனிதர்களுக்கும் நமக்கு 2 பக்கம் கிடையாது, எத்தனை பக்கம் இருக்குன்னு நம்மளே சொல்ல முடியாது இல்லையா? அதனால இல்லையா, ஒரு இடத்திற்கு ஏற்ற மாதிரி கூட நாம இருப்போம், இன்னொரு இடத்துக்கு ஏத்த மாதிரி அங்கேயும் நம்ம அக்ரெசிவா இருப்போம். இந்த இடத்துல சாந்தமா இருக்கக்கூடிய நாம வெளிப்படையா இருக்கிறத தெரிஞ்சுக்கலாம் மாதாஜி. உள்ளுக்குள்ள நீங்க நினைக்கிறது என்ன தெரியாது. அதுதான் சொல்றேன், உள்ளுக்குள்ள நான் எப்படிப்பட்டவங்க இல்லையா, இப்போ நீங்க எப்படிப்பட்டவங்கன்றது எனக்கு கண்டிப்பா எனக்கும் தெரியாது, நீங்க உங்களுக்கும் என்ன பத்தி தெரியாது இல்லையா? ஆனா ஒருவேளை நம்ம நேருக்கு நேர பார்த்து நல்ல பழகி இருந்தா சில காலம் கழிந்தால்தான் அப்படிதான் கண்டினியூட். இப்ப அதனாலதான் டிவோட்டி அசோசியேஷன் நம்ம டெம்பிளுக்கு போறோம், அங்க எத்தனை பேரை பாக்குறோம் இல்லையா? அவங்களுடைய சுபாவம் நடத்தையெல்லாம் நமக்கு ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ்ல கண்டிப்பா தெரியாது. ஆனா அங்கே போகும்பொழுது வந்து அவங்களோட அசோசியேஷன் டெய்லி நம்ம போகும்பொழுது நமக்கு அவங்களுடைய எப்படிப்பட்டவங்க அப்படிங்க, எந்த அளவுக்கு அவங்க மேன்மையானவங்க, எந்த சுபாவம் அவங்க கிட்ட மேன்மையா இருக்கு, எதை நாமளும் அவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும், இப்படி எல்லாம் நமக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? சோ அப்போ ஆனா உண்மையிலேயே அவங்களுடைய ஆழ் மனசுல என்ன இருக்குன்னு நம்மளால யாருடைய ஆழ் மனசுலயும் என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது
ஏன்னா ஒரு சூழ்நிலைக்கு தான் நம்ம அது வந்து கண்டுபிடிக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத செயலை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு சூழலுக்கு ஏற்றவாறு நாம் எவ்வாறு வந்து நடந்து கொள்வோம் என்பது நமக்கு கூட தெரியாது. ஒரு சுபாவத்துல நாம வந்து மேன்மையாக இருக்கலாம், அதாவது சத்துவத்துல கூட நம்ம மேன்மையா இருக்கலாம். ஆனா சில சமயங்கள்ல நாம தாம்சிக் இயல்பை வெளிப்படுத்தி விடுவோம். ஏன்னா அந்த 3 குணங்களோட நமக்கு போட்டி இருக்குன்றத நம்ம படிச்சுட்டே இருக்கோம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது வந்து அந்த ஒரே ஒரு சுபாவத்தை வச்சுட்டு நம்ம அப்படியே நம்ம அவங்கள வந்து அனலைஸ் பண்ணவும் முடியாது. we can't take ஒரு வார்த்தை சொல்லிட்டதுனால வச்சு அவங்க இப்படிப்பட்டவங்கன்னு நம்ம முத்திரை குத்தவே கூடாது. தட் எவாலுவேஷன் இல்லையா, அதெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யவே கூடாது. ஏன்னா சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம வந்து அதாவது வெளிப்படுத்தி விடுகின்றோம் நம்முடைய சுபாவத்தை. சாந்தமா இருக்கிறவங்க கூட எப்பயோ ஒரு வாட்டி குரோதத்தை வந்து வெளிப்படுத்துகிறார்கள் இல்லையா? அதை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். பகவானதான் குறிக்கிறதா மாதாஜி? கஷேத்ரஜன் என்பது இந்த ஒரு உடலுக்கு மாத்திரம்தான் கஷேத்ரஜன். நாம பகவான் அனைத்து உடல்களுக்கும் கஷேத்ரஜன். இஸ் சூப்பர் சோல், நாம சோல். நாம இந்த ஒரு களத்தை மட்டும்தான் அறிய முடியும். பகவான் எல்லா களத்தையுமே அறிபவர். ஓகே, சோ இந்த பர்டிகுலர் வேர்டு வந்து பகவானை குறிக்குதா மாதாஜி? ஆத்மா, நம்ம ஆத்மாவை குறிக்கிறது தான். கஷேத்திரம் என்றால் என்ன? கஷேத்திரம் ஒரு உடலை தான் வந்து ஒரு உடலை பற்றி இப்ப நாம ஒரே ஒரு ஐடென்டிஃபை மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கின்றோம். மனிதனாகப்பட்டவன் வந்து ஓர் உடலை, கஷேத்ரஜன் சூப்பர் சோல் வந்து எஸ் இஸ் த அல்டிமேட். அவரை நம்ம உள்ளுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கோம் பாருங்க, எல்லாமே அவருக்கு தெரியும். he knows everything. நாம நினைக்கலாம் நம்மளை பத்தி யாருமே தெரிஞ்சுக்கல அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா நம்முடைய இந்த குறையோடைய புலன்களை வச்சுட்டு நாம எவாலுவேஷன், நாம வெளியில வந்து ரொம்ப நல்லவங்கள மாதிரி இருக்கலாம், உள்ளுக்குள்ள நம்முடைய செயல்கள் எல்லாமே டிஃபரெண்டா கூட இருக்கலாம். ஆனா அது நாள்பட பழகுறவங்க கிட்ட அது வெளிப்பட்டு விடும். ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட நாட்கள் நம்ம பழகினாலே ஒருத்தரை பற்றி நம்மளால அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவங்க இந்த சமயத்துல இப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, நல்ல சூழ்நிலையில இப்படி இருப்பாங்க, ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணாதப்போ அவங்க பர்ஸ்ட் ஆவாங்க, இப்படி எல்லாமே வந்து நம்மளால வந்து அனலைஸ் பண்ண முடியும் இல்லையா? ஆனா கஷேத்ரஜன் என்பவர் யார் என்றால் இந்த உடலுக்கு இந்த கஷேத்திரத்திற்கு யார் உரிமையாளர் என்றால் செகண்டரி தான். நாம் எல்லாருமே we are all secondary owner for this. Primary owner is the supreme actually. Okay, so அவர்தான் முதன்மை, அனைத்திற்குமே உரிமையாளரும் இல்லையா, அனைத்தையுமே ரட்சிப்பவரும் அனைத்தையுமே அறிபவரும். அதனால்தான் நான் அது என்ன சொல்லுவோம், நம்ம ஆம்னிசியன்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அனைத்தையுமே அறிந்தவர் ஆம்னிசியன்ட். ஆம்னிபோட்டன்ட்னா அனைத்து சர்வ வல்லமை படைத்தவர். பகவானுக்கு இத்தனை குவாலிட்டிஸ் இருக்கு, எண்ணிலடங்காத இயல்புகளை கொண்டவர் பகவான் இல்லையா? நம்ம எல்லாமே நமக்கு தெரியாது. ஓரளவுக்கு நம்ம பகவத்கீதையில வந்து என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ. சங்கீதா மாதாஜி, நீங்க எதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஆமா மாதாஜி, இதை நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா இந்த உடல் ஆத்மா பரமாத்மாவை வந்து உடல் வந்து ஒரு நிலத்துக்கு சமமா சொல்லிட்டு அத உழுவுறாரு இல்லைங்களா, ஃபார்மர் வந்து ஆத்மா. அந்த உழவருக்கு வந்து அந்த அவருடைய நிலத்தோடைய மண் வளமும் அதுல என்ன போட்டு என்ன வரும்ன்றது நல்லா தெரியும். ஆனா அந்த அரசருக்கு வந்து அவர்கிட்ட அது மாதிரி நிறைய நிலவளங்கள் இருக்கும். எந்தெந்த நிலத்துல என்னென்ன விளைச்சல் வரும்ன்றது அவருக்கு நல்லா தெரியும். சோ அந்த அரசர் வந்து ஈக்குவல் டு பகவான் கிருஷ்ணர். உழவர்ன்றது நம்ம ஆத்மாவை. அத இந்த அனாலஜி நேத்து நம்ம படிச்சோம். அதாவது பகவானை வந்து அரசனுக்கு நம்ம ஈடாக நேத்தே நம்ம படிச்சோம் இல்லையா? அரசனுடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களுக்குமே he is the உரிமையாளர் இல்லையா? he knows everything in and out of that. எத்தனை நஞ்ச இருக்கு, எத்தனை புஞ்ச இருக்கு, எத்தனை அளவுக்கு காடு, எத்தனை ஏக்கர் காடு இருக்கு இல்லையா? எல்லாமே வந்து அந்த காலத்துல அரசன். இப்ப நம்ம வந்து கவர்மெண்ட். நம்ம இந்த ஜனத்தொகையெல்லாம் எடுக்கிறாங்க, எத்தனை வீடுகள் இருக்கு, எத்தனை அளவுக்கு மனிதர்கள் இருக்காங்க, இது எல்லாமே நம்ம வந்து படிச்சுட்டு தான் இருக்கோம் இல்லையா? சோ அனைத்திற்குமே வந்து உரிமையாளர் யாருன்னா இந்த கவர்மெண்ட் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல. ஆனா நாம இந்த ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் உரிமையாளர் இல்லையா? நாம் இருக்கக்கூடிய வீடு சொந்த வீடா இருந்தா அந்த ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் நம்ம உரிமையாளர். அதுவும் செகண்டரி. ஏன்னா பிரைமரி எல்லாமே வந்து நமக்குன்னு வாரிசு இல்லைன்னா கவர்மெண்ட் எடுத்துக்கோம் இல்லையா? நமக்கு வாரிசு இல்லைன்னா கவர்மெண்ட் எடுத்துக்குதா இல்லையா?
எல்லாமே. யாராவது மரணித்து விட்டால், அவங்களுக்கு வாரிசு இல்லாம இருந்தா அவங்க பேங்க்ல இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாமே எங்க போகும்? எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு தான் போகும் இல்லையா? அதே மாதிரிதான். அப்படின்னா who is the சுப்ரீம் இந்த இடத்துல போது, இங்க சுப்ரீமுக்கு வந்து எதை நம்ம மேப் பண்றோம்னா கவர்மெண்ட்டுக்கு மேப் பண்றோம். எக்ஸாம்பிளா உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு சுலபமா புரிந்து கொள்ளணுன்றதுக்காக. ஓகே, அது மாதிரி இந்த உடல் எஸ் நமக்கு இருக்கக்கூடிய நலம் நஞ்சையா புஞ்சையா, அந்த நிலத்தினுடைய தரம் என்ன, இந்த நிலத்துல எவ்வளவு என்ன போட்டா எவ்வளவு விளைச்சல் வரும், இது எல்லாமே நமக்கு தெரியும். நம்முடைய நிலத்தை பத்தி தான் நமக்கு தெரியும். பக்கத்து நிலத்துக்காரனை பத்தி ஓரளவுக்கு தான் தெரியுமே தவிர அதனுடைய டிராபேக்ஸ் எல்லாமே வந்து அந்த பக்கத்து நிலத்துக்காரனுக்கு தான் தெரியுமே ஒழிய நமக்கு தெரியாது இல்லையா? சோ என்ன பாசிட்டிவ் இருக்கு அந்த நிலத்துல, என்ன நெகட்டிவ் இருக்கு அந்த நிலத்துல அப்படிங்கிறது பக்கத்து நிலக்காரனுக்கு தெரியும். நம்ம நிலத்துல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ் நமக்கு மட்டும் தான் தெரியும். நெகட்டிவ் இருந்தா நம்ம வெளியே சொல்ல மாட்டோம் இல்லையா? ஏன்னா நம்ம நிலத்தினுடைய வேல்யூ வந்து குறைஞ்சு போயிடும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சுபாவத்தை நாம் என்னைக்குமே வெளிப்படையே யார் முன்னாடியுமே வெளிப்படுத்தவே மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி நல்ல சுபாவத்தை மட்டும்தான் நம்ம எப்பவுமே வெளிப்படுத்தும். சோ இதுவும் நம்முடைய இயல்பு. சோ நம்முடைய இயல்பை வச்சுதான் நம்மளுடைய செயல்கள் எல்லாமே நாம் அதை காண்கின்றோம் இல்லையா? சோ கஷேத்ரஜன் என்பவன் யார் என்றால் நாம தான் கஷேத்ரஜன். ஓகே, சோ இந்த உடலுக்கு மட்டும்தான் ஆத்மா பெற்ற உடலுக்கு இந்த ஆத்மா தான் கஷேத்ரஜன், வேற யாருமே. இந்த ஜீவாத்மா உடல் கொண்ட ஆத்மா. இந்த உடல் வந்து கஷேத்திரம். கஷேத்திரம் என்பது ஒரு ஸ்தலத்தை பற்றி சொல்வது. எந்த இடத்துல இந்த ஜீவன் குடிக்கொண்டிருக்கின்றது? இந்த உடலில் தான் வந்து குடிக்கொண்டிருக்கின்றது இல்லையா? அதனாலதான் இது வந்து கஷேத்திரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப நாம கூட அநேக திவ்ய தேசங்களுக்கு எல்லாம் சென்று வரணும், கஷேத்ராடனம் போறோம்னு சொல்றோம் நம்ம இல்லையா? கஷேத்ராடனம் போறோம்னு சொல்றோமா இல்லையா? கஷேத்திரம் என்றால் என்ன? அந்த ஸ்தலம் என்று சொல்கின்றோம். இந்த உடல் கூட ஒரு ஸ்தலம் தான். ஏன்னா இது ஸ்தூலம், வெளியே தெரியறது இல்லையா? சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய மனசு இல்லையா, புத்தி அகங்காரம், அதோடு அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா வெளியில தெரியறதே கிடையாது. இட் இஸ் சூக்ஷ்மமா இருக்குது. அது போலதான் ஒரு நிலத்தினுடைய பண்புகளும் வந்து அந்த நிலத்துக்கு உரியவனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த நிலத்துல என்னதான் விளையும் என்னதான் விளையாது, இப்படி வந்து அந்த நிலத்துக்கு உரிமையாளனாக இருக்கக்கூடிய அவன் எடுத்து சொன்னா மட்டும்தான் தெரியும். அவன் எது வரைக்கும் எடுத்து சொல்லலையோ அந்த நிலத்தினுடைய தரத்தை பற்றி நமக்கு ஒண்ணுமே தெரியாது. ஓரளவுக்கு தெரியும், ஓகே இந்த பயிர் போட்ட பிறகு இவ்வளவு விளைச்சல் வந்தது, இந்த பயிர்ல வந்து அவங்களுக்கு நஷ்டமாச்சு இப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அது மட்டும்தான் சொல்ல முடியும். ஓகே, இந்த 6 கேள்விகள் நம்ம இந்த உடம்புக்கு இப்ப சொந்தக்காரர், குத்தகைக்கு வந்திருக்கோம். நாம இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது வேறு ஒரு உடலை ஏற்கனவே அப்ப நம்ம கிட்ட இருந்தக்கூடிய இந்த புதிய ஒரு உடல் நமக்கு கிடைக்கின்றது இல்லையா? எது வரைக்கும் நமக்கு கர்ம பந்தனத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கலையோ அது வரைக்குமே வந்து நமக்கு இந்த கஷேத்திரத்தை நாம வந்து அடைய வேண்டியதுதான் இல்லையா? எந்த மாதிரியான கஷேத்திரம் நமக்கு கிடைக்கும்ன்றது நம்முடைய கர்ம பலன், அடுத்து நம்முடைய அதாவது உணர்வுகள். மரணிக்கும் பொழுது நாம் என்னென்ன ஆசைகளை தாங்கி சென்றோமோ அது எல்லாம் பெண்டிங், அதெல்லாம் சேர்த்து வச்சு நமக்கு கிடைக்கும். ஓகே, புரிஞ்சுதுங்களா மாதாஜி? கஷேத்திரம் என்றால் ஸ்தலம். நேத்தை விட இன்னைக்குதான் நல்லா புரிஞ்சது. ஓகே, கஷேத்திரம் என்றால் ஸ்தலம். ஏன்னா 13th chapter is the toughest chapter in Bhagavad Gita. ஓகே, சோ அந்த 13th chapter வந்து ஞானம்னா ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் தான மாட்டேங்குது. ஞானம் என்றால் எஸ், ஞானம் என்றால் இந்த உடல் இல்லையா? இந்த உடலுக்கும் இந்த ஆன்மாவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம், அதோட சேர்த்து இந்த ரெண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய சம்பந்தம் யாரோட? இந்த பரமாத்மாவோட. இந்த ஜீவனுக்கும் இல்லையா, யோக நிலையில் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட இணைந்து இருக்கின்றது. இந்த பரமாத்மா இந்த ஜீவாத்மாவோட இங்க உள்ள ஹிருதயத்துல இல்லைன்னா அந்த ஆக்டிவேஷனே இருக்காது. இந்த ஜீவாத்மா வந்து இட் இஸ் நாட் இன் த ஆக்டிவ் ஸ்டேட். ஜீவாத்மாவை இயக்கிறதே வந்து பரமாத்மா தான். பரமாத்மா நம்ம இந்த உடலை விட்டு இந்த ஜீவாத்மா செல்லும் பொழுது பரமாத்மாவும் வந்து சென்று விடுகிறார். அப்ப இந்த வெறுமனே இந்த ஸ்தூல உடல் மட்டும்தான் வந்து இந்த அதாவது இந்த உடல் மட்டும்தான் இங்க மீதம் இருக்கின்றது. ஜீவன் என்பது கிடையாது. சோ ஜீவன் இயங்கி கொண்டிருப்பது அந்த பரமாத்மாவால் அப்படிங்கிறது. எல்லாருடைய ஹிருதயங்களையுமே இருக்கார் பரமாத்மாவை. நீங்க வெளியே தேடவே வேண்டாம், உங்க ஹிருதயத்துக்குள்ளேயே தேடுங்க பக்தி கொண்டு இல்லையா? நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது மனதுல வந்து பூரணமாக அவரின் மீது மனதை நிலை நிறுத்தி இல்லையா நீங்கள் வந்து ஜபம் செய்ய வேண்டும். அப்போ எப்பயாவது ஒரு முறை கண்டிப்பா உங்களுக்கு வந்து பரமாத்மா காட்சி கொடுப்பார்.
நீங்க எந்த ரூபத்துல பகவானை சேவிக்கிறீங்களோ, கிருஷ்ண ரூபத்திலா, நாராயண ரூபத்திலா, சில பேருக்கு நாராயண ரூபம் இல்லையா, சில பேருக்கு வந்து கோவிந்த ரூபத்துல, சில பேருக்கு வந்து அதாவது மகாவிஷ்ணு பெருமாள் ரூபத்துல, அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய எவ்வாறு அவர்கள் வந்து சிறு பிராயத்துல இருந்து அவர்கள் பயிற்சி செய்தார்களோ எல்லாம் ஒன்றுதான், பகவானுடைய விரிவங்கங்கள் தான் இல்லையா, அநேக அவதாரங்கள் தான். அதனால எதை எடுத்துட்டாலுமே எல்லாம் பகவான், அவர் ஒருத்தர் தான். நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி நாம வந்து அவருடைய ரூபத்தை நாம கண்டிப்பாக நம்ம மனதுல வந்து நிலை நிறுத்தணும்னு நினைச்சு அவரை எண்ணிக்கொண்டு நாம வந்து ஜபம் செய்யும் பொழுது, அந்த ஜபத்துல நம்ம பக்குவம் ஆகும் பொழுது, நாம் எந்த ரூபத்தை எண்ணிக்கொண்டு பகவானுக்கு பக்தி தொண்டு புரிகின்றோமோ அந்த ரூபத்துல பகவான் நமக்கு கண்டிப்பாக காட்சி அளிப்பார். இதுதான் பிரபுபாதர் அவருடைய விளக்க உரைகள் எல்லாம் சொல்லியிருக்கார். அதையே உங்களுக்கு நான் திருப்பி உங்களுக்கு இந்த இடத்துல எடுத்துரைக்கின்றேன். சோ முதல் இப்ப நம்ம இன்ட்ரோடக்ஷன், முந்தைய அத்தியாயங்களுக்கும் இந்த சாப்டருடைய சம்மரி 13ஆம் அத்தியாயத்தினுடைய தொகுப்பும் இந்த இடத்துல பாக்குறோம். முதல் 6 அத்தியாயங்கள் வந்து கர்மயோகத்தின் மீது இருந்தது இல்லையா, அண்ட் ஆக்ஷன் ஆன் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் நாலேஜ் லீட்ஸ் டு பக்தி இல்லையா. ஃபர்ஸ்ட் கர்மயோகம், அடுத்து வந்து பக்தி யோகம் படிச்சோம். இப்போ ஹிருதியாக ஞானம். ஞானம் எதற்கு நமக்கு? வை வி நீட் ஞான யோகா. மற்றதெல்லாம் செய்ய முடியும் மாதாஜி. ஞானமே இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாது. ஞானம் இருந்தாதான் ஒரு பக்தியோ எந்த செயலுமே ஞானத்தோடு செஞ்சாதான் நல்லது மாதாஜி. பகவானை அறியறதுக்கும் ஞானம் வேணும் மாதாஜி. நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கிறோம்னா, நான் உடம்பு அல்ல, ஆத்மா. இந்த ஆத்மா எங்க இருந்து வந்துச்சு? பகவான் கிட்ட இருந்து வந்தது. சூப்பர். நமக்கும் ஆத்மா அந்த பகவானுக்கு இடையில் உள்ள தொடர்பு பற்றிய ஒரு அறிவுதான் ஆத்மா. இப்ப நம்ம எங்க எதுக்காக வந்திருக்கோம்? பகவானுக்கு வந்து நம்முடைய கடமையை வந்து பகவான் உணர்வுல செஞ்சு பகவான் அடையிறதுக்கு தான். அதுதான் மெயினான பர்பஸ் அப்படிங்கிறது. அது பற்றிய ஒரு நாலேஜ் தானே மாதாஜி ஞானம். நம்ம இங்க ஏன் இருக்கிறோம்னா நம்மளுடைய சுய இச்சையினால இருக்கிறோம். நம்ம சுய இச்சையினால இங்க வந்து கஷ்டப்பட்டிருக்கோம். அது தெரியாம நம்ம இன்னும் அந்த ஃபால்ஸ் ஈகோ அதனாலதான் நம்ம இங்க வந்து நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். கரெக்ட். அது வந்து அஜ்ஞானத்தில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த இது. சோ அதற்கு தான் ஞானம் என்பது வேணும் நமக்கு இல்லையா. சோ ஞானமும் எங்கே சென்று நிறைவடைகின்றது? பக்தியில தான் நிறைவடைகின்றது. எதுவரைக்கும் கர்மமும் ஞானமும் பக்தியில நிறைவடைவில்லையோ அது வரைக்கும் நாம் இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் மீண்டும் திரும்பி வந்துகிட்டேதான் இருக்கும். பக்குவம் அடையறதே பக்தியில போனதான். எவ்ரிதிங், ஆல் யோகா ஷுட் கல்மினேட் இந்த பக்தி இல்லையா. சோ கர்ம யோகமா இருந்தாலும் பக்தி யோகத்துல வரணும், ஞான யோகமா இருந்தாலும் பக்தி. எல்லாமே வந்து பக்தி யோகத்துல வந்து நிறைவடைந்தால் மட்டும்தான் நாம வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து நாம் என்ன குறிக்கோளை அடையறதுக்காக பகவான் நம்மள படைச்சிருக்காரோ அவருடைய திருவடிகளை நாம சேர்வதற்காகத்தான் இல்லையா பக்தி கொண்டு பக்குவம் அடைந்து அவருடைய இடத்துக்கு போகணும்னா அவருடைய எதிர்பார்ப்பு. சோ எப்பொழுதுமே நித்திய தொண்டு ஆற்றிக்கொண்டு நாம வந்து எந்தவித சங்கடம் இல்லாம அந்த வைகுண்ட கோலோகத்தில் இருப்பதற்காக தான் பகவான் நம்மளை எதிர்பார்க்கின்றார். அதற்கான பக்குவம், நம்ம பக்குவம் இல்லாம அங்க போனா பகவான் ஏத்துப்பாரு. ஆனா பக்குவம் இல்லாம போனா அங்கேயும் இதே மாதிரி நம்ம குழப்பம் கலக்கம் இல்லையா, அங்கேயும் வந்து பொறாமை பேராசை காம்படிஷன் இது எல்லாமே இருக்கும், கம்பேரிசன் எல்லாம் வச்சுட்டு இருப்போம் நம்ம இல்லையா. அப்புறம் அதுக்கு எதுக்கு அங்க போறது, இங்கேயே இருந்துடலாம் இல்லையா, அந்த உலகத்தையும் நமக்கு எடுத்துருவோம். அதனாலதான் பகவான் வந்து ஒரே ஒரு 0.001% இருந்தா கூட அங்க என்ட்ரி கிடையாது, 100% இருந்தா மட்டும்தான் அங்க என்ட்ரியே. சோ இந்த தேர்ட் 6 chapters எதை பத்தி சொல்றது அப்படின்னு பார்க்கும்பொழுது, கிருஷ்ணா டிஸ்கஸஸ் ஹவு ஞானா லீட் டு பக்தி. 13வது அத்தியாயம் தான் மெயின் 4 பார்ட் இதுல வந்து. அதுக்கப்புறம் வரதெல்லாம் உங்களுக்கு சுலபமாவே இருக்கும். இந்த 13th chapter வந்து நம்ம கரெக்டா படிச்சிட்டோம்னா பகவத்கீதையில் நாம வந்து என்ன சாராம்சத்துக்காக நம்ம பகவத்கீதை வந்து படிக்கிறோமோன்ற அந்த நோக்கமே நமக்கு தெரிஞ்சு போயிடும். How the living entity comes in contact with the material nature. இந்த உயிர்வாழி எவ்வாறு இந்த பௌதிக இயற்கையில வந்து சம்பந்தம் பட்டிருக்கு அப்படின்னா எவ்வாறு. ஹரே கிருஷ்ணா. Living entity comes in contact with the material nature and how he is delivered to the Supreme Lord through the different methods of fruitive activities இல்லையா, கர்ம ஞான. இந்த பக்தியில வந்து நம்ம வந்து எவ்வாறு வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரியந்து
மேலும் அவருடைய இடத்தை சேருவதற்கான மார்க்கத்தை நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் வந்து பகவத்கீதையினுடைய சாராம்சம். சாராம்சம் ஆஃப் பகவத்கீதா இஸ் த பக்தி. அதை நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஆனா நான் இப்ப நிறைவு செய்யறேன் இதை. நீங்க எல்லாருமே 7 மணிக்கு போயிட்டு, இன்னைக்கு ரொம்ப ஷார்ட் கிளாஸ் தான், அடுத்த வாரம் 6 மணிக்கே எடுத்துக்குவோம். I will ask Radhika Mataji also to continue with 4:45 for 1 month. அதுக்கப்புறம் ரெகுலரா நம்ம எடுத்துக்கலாம். ஓகே ஓகே. ஏன்னா இன்னைக்கு